நண்பர்களுக்கும் என்னுடைய நேயர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய முந்தைய இதில் ஸ்டாக்கில் லேடிஸ் பிரஸ்ட் கேன்சர் பற்றி 2 பகுதிகளாக அது எவ்வாறு தோன்றக்கூடும், எந்தெந்த காரணிகளால் தோன்றக்கூடும்ன்றதை பற்றி ஒரு முன்னோடியாக சிலவற்றை பார்த்தோம். இதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு வேறு சில காரணிகள் பற்றியும் அதே சமயத்தில் அந்த காரணிகள் எவ்வாறு கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதை பற்றியும் பேச விளைகின்றேன். ஸோ மார்பக புற்றுநோய் என்பது பெண்களுக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அந்த பெரிய ஒரு எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சேலஞ்சாகத்தான் இன்றைக்கு உலகம் பூராவும் காணப்படுகிறது. உதாரணமாக சொல்லப்போனால் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா 8 பெண்களில் ஒரு பெண்ணுக்கு வாழ்நாளில் மார்பக புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் என்று கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஸோ இந்த வகையில் பெண்கள் வளர்ந்த நாடுகளில் இருந்தாலும் சரி அல்லது வளர்கின்ற நாடுகளில் இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்க்கை முறை அல்லது லைஃப் ஸ்டைல்னு சொல்கிறோம். ஸோ அந்த லைஃப் ஸ்டைலின் பின்பற்றும் பொழுது பல்வேறு காரணிகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள்னு சொன்னேன். இந்த காரணிகளை வெளிக்காரணிகள் மற்றும் உள்காரணிகள் சொல்லி 2 வகைகளாக பிரிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்பொழுது நான் ஒரு சில எக்ஸோஜீனஸ் என்று அழைக்கப்படுகின்ற வெளிக்காரணிகள் எவ்வாறு மார்பக புற்றுநோய்க்கு காரணமாகும் என்பதை தெரிவிக்க முற்பட்டுள்ளேன். வெளிக்காரணிகள் என்று சொல்லும் பொழுது ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மோக்கிங் சொல்லலாம். ஸோ புகைப்பிடித்தல்ன்றது ஒரு அம்சமாக இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் பின்பற்றப்பட்டு வருகிறது. நம்முடைய இந்தியாவை பொறுத்தவரையிலையும் அந்த ஸ்மோக்கிங் ஆண்கள் தான் அதிகமாக அதை செய்கிறாங்க. ஆனால் பெண்கள் அது கம்மியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆனால் கூட அந்த ஸ்மோக்கிங் மூலமாகவும் அந்த மார்பக புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் என்று சொல்லலாம். ஏன்னாக்கா அந்த ஸ்மோக்கிங் பண்ணும்போது நீங்கள் ஆக்டிவ் ஸ்மோக்கராக இருக்கலாம் அல்லது பேசிவ் ஸ்மோக்கராகவும் இருக்கலாம். ஸோ ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் ஸ்மோக்கராக இருந்து மனைவி ஸ்மோக்கராக இல்லாமல் இருந்தாக்க கூட அந்த கணவன் ஸ்மோக் பண்ணும்போது வெளிவிடப்படுகின்ற புகையில் இருந்து மனைவிக்கு ஒரு சில மூலக்கூறுகள் அவங்களுடைய உடம்பை சென்றடையக்கூடும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த சிகரெட் ஸ்மோக்கில் சுமார் ஒரு 4000 மூலக்கூறுகள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஸோ அந்த வேதிப்பொருள்கள் உடலை சென்று அடையும் பொழுது, இரத்தத்தின் மூலமாக திசுக்களை சென்று அடையும் பொழுது அவைகள் சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். அதன் மூலமாக அந்த மார்பக செல்கள் தூண்டப்பட்டு துரிதமான பகுப்பினை அடையக்கூடும் என்று சொல்லப்படுகின்றது. இப்போ அண்மை காலத்தில் ஒரு ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, இந்த சிகரெட் ஸ்மோக்கில் சில கதிரியக்க பொருள்கள் கூட இருப்பதாக சொல்கின்றார்கள். கதிரியக்க பொருள்களில் முக்கியமாக ரேடியம் 226. ஸோ மார்பக புற்றுநோய் வருவதற்கு காரணம் அந்த சிகரெட்ஸ் புகையில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள்கள் மட்டுமில்லை, அதில் சில கதிரியக்க பொருள்களும் இருக்கின்றது. உதாரணமாக ரேடியம் 226 என்ற கதிரியக்க பொருள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. அது உடலில் சென்று அடையும் பொழுது டெஃபினட்டாக இரத்த சுழற்சியின் மூலமாகவோ அல்லது இரத்தம் அந்த மார்பக திசுக்களுக்கு சென்று அடையும் பொழுது அந்த வேதி பொருள்கள் மட்டுமல்ல, இந்த கதிரியக்க எலமெண்ட்ஸும் கூட தூண்டி அந்த புற்றுநோயை தோற்றுவிக்கலாம் அல்லது தூண்டலாம் என்பது ஒரு உண்மையாக கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் சில உண்மைகள் என்னன்னு பார்த்தாக்கா, இந்த டுபாக்கோ இண்டஸ்ட்ரி இன்றைக்கி பார்த்திங்கனாக்கா புகையிலை உற்பத்தி கட்டுக்கடங்காமல் தான் போயிட்டுருக்கு. ஏன்னாக்கா என்னதான் ஒரு சட்டத்திட்டங்களை வகுத்தாலும் ஸ்டாச்சுட்டரி வார்னிங் கொடுத்தா கூட சிகரெட் ஸ்மோக்கிங்கை ஒரு லைஃப் ஸ்டைல் ஹேபிட்டாகவே மாறிடுச்சு. ஸோ எந்த ஒரு வளர்ந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, வளர்கின்ற நாடுகளாக இருந்தாலும் சரி, மக்கள் சிகரெட் ஸ்மோக்கிங்கை ஒரு பெரும்பான்மையான மக்கள் சுமார் 80%க்கு அவர்கள் அந்த புகைப்பிடித்தில் ஒரு பாஸ்ட் டைம் ஜாபாகவும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அது ஒரு தூண்டுகின்ற அல்லது நரம்பு தூண்டல் விளைவாகவும் கருதப்படுகின்றது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த ஃபார்ம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அந்த டுபாக்கோ ஃபார்ம்ஸில் ஃபெர்டிலைசரை போடும்போது அந்த ஃபெர்டிலைசர் மூலமாக அந்த டுபாக்கோவில் அந்த ஃபெர்டிலைசர் மூலமாக அந்த ரேடியோ கதிர்கள் உள்ளே வருகிறது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ
ஸோ ஆகவே டுபாக்கோ ஃபார்மிங் சொல்கிற புகையிலை உற்பத்தி செய்யும் பொழுது அந்த புகையிலை உற்பத்திக்காக அந்த புகையிலை தாவரத்தினுடைய உற்பத்திக்காக பயன்படுத்துகின்ற ஃபெர்டிலைசர்களில் ரேடியோ கதிரியக்க பொருட்கள் வந்து இருக்கின்றது. ஸோ அதன் மூலமாக டுபாக்கோ உற்பத்தி செய்யும் பொழுது அந்த டுபாக்கோ பொருளில் அவைகள் சென்று அடைவதன் மூலமாகவும் மனிதருக்கு அவைகள் வந்து மனிதனுடைய உடலை சென்று அடைகின்றது என்று சொல்லுகின்றார்கள். ஸோ ஆகவே வந்து இந்த புகைப்பிடித்தல் அப்படின்றது ஒரு காலகட்டத்தில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக கருதப்பட்டது. ஏனென்றால் அதை முதல்ல ஸ்மோக்கிங்னால என்ன வியாதி வரப்பு என்ன கேன்சர் வரும்னு கண்டுபிடிச்சாங்கன்னாக்கா லங் கேன்சர் அல்லது அந்த நுரையீரலில் தான் கேன்சர் வரும் அல்லது வாயில் கேன்சர் வரும்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு பார்க்கும் பொழுது அந்த சிகரெட் புகையின் மூலமாக மார்பக புற்றுநோய் கூட வரலாம். இது பெரும்பான்மையாக ஐரோப்பிய நாடுகள்லேயும் அமெரிக்கா போன்ற நாடுகள்லேயும் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த சிகரெட் பழக்கத்திற்கு உட்படுவதன் மூலமாக அவர்களுடைய உடலில் சென்று இந்த கதிரியக்க பொருட்கள் சேர்வதனாலும் அந்த டுபாக்கோ அல்லது சிகரெட் புகையிலையில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் சென்று அடைவதன் மூலமாகவும் அவைகள் முக்கியமாக மார்பக செல்களில் இருக்கக்கூடிய எபிதீலிய செல்களை மாற்றி அமைக்கின்றன. சில தூண்டிகள் முதலே சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி வேதிப்பொருட்களும் கதிரியக்க பொருட்களும் கார்சினோஜீனிக் என்று அழைக்கப்படுகிறது. கார்சினோஜீனிக்னா புற்றுநோயை தோற்றுவிக்க வல்ல பொருள்கள்னு சொல்கிறோம். ஸோ அது வந்து இவைகள் அந்த திசுவை சென்று அடையும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய செல்கள் வந்து மாற்றம் அடைகின்றது. அந்த செல்களில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ மரபு பொருள்கள் வந்து மாற்றம் அடையும் பொழுது அவைகள் துரிதமாக பகுப்பினை அடைகின்றது. ஸோ இப்போ முதலிய நான் டெஃபினேஷன் சொல்லியிருக்கேன். கேன்சர் இஸ் நத்திங் பட் தி அப்நார்மல் செல்ஸ்ன்னு சொல்லிட்டு, கேன்சர் இஸ் நத்திங் பட் தி அன்லிமிட்டெட் குரோத் ஆஃப் தி அப்நார்மல் செல்ஸ்ன்ட்டு. ஸோ ஆகவே வந்து ஒரு கேன்சர் செல் ஒரு துரிதமாக பகுப்பினை அடைந்து அந்த கேன்சர் கட்டி தோற்றுவிக்கிறதுன்னு சொன்னேன். ஆனால் அதே சமயத்தில் அந்த கேன்சர் செல்லாக மாறுவதற்கு முன்னாலேயே ஒரு சில செல்கள் வந்து தூண்டப்பட்டு அதிக அளவுக்கு பகுப்பினை அடைகின்றது. இதுவும் ஒரு நிலை தான். ஒரு கேன்சர் புற்றுநோய் செல்லாக மாறுவதற்கு முன்னாலேயே சாதாரண செல்கள் கூட ஒரு சில தூண்டிகள் காரணமாக அல்லது ஒரு சில காரணிகள் மூலமாக அதிகமான பகுப்பினை விரைவான பகுப்பினை அவைகள் அடையக்கூடும். இதன் மூலமாக அவைகள் வந்து அதிக அளவில் அமித அளவில் பெருகக்கூடும். பெருகும் பொழுது அவைகள் அந்த வேதிப்பொருட்களுக்கு உட்படுத்தப்பட்டு அல்லது கதிரியக்க பொருட்களுக்கு உட்படுத்தப்பட்டு திடீர் மாற்றம் அடைந்து அவைகள் புற்றுநோய் செல்களாக மாறி கட்டிகளாக உருவாகின்றனன்னு சொன்னாங்க. இப்போ அண்மை காலத்தில் வந்து அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவைகள் வந்து ஒரு வேதி காரணியால் அல்லது ஒரு காரணியால் மட்டுமல்லாமல் சில ஹார்மோன்களாலும் மார்பக புற்றுநோய் தோற்றுவிக்கப்படுகிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மார்பக புற்றுநோய்க்கு முக்கியமான உள்காரணி என்னன்னு என்ன கண்டுபிடிக்கும் போது பார்த்தாக்கா சில ஹார்மோன்கள் அப்படின்றது சொன்னாங்க. ஸோ அதுலேயும் என்ன மாதிரி ஹார்மோன்கள்னால் பிரெயின்லேருந்து வர்ற நியூரோ ஹார்மோன்கள்னு சொன்னாங்க. ஸோ பிரெயின்லேருந்து வெளிப்படுகின்ற சில நியூரோ ஹார்மோன்கள் கூட டிஸ்டன்ட் ரீஜன்ஸில் இருக்கிற நம்ம உடலில் பிரெயின்லேருந்து தள்ளி இருக்கின்ற ஒரு சில எண்டோக்ரைன் அல்லது நாளமில்லா சுரப்பிகளில் இருக்கக்கூடிய ஹார்மோன்களை தூண்டுவித்து அதன் மூலமாகவும் இந்த புற்றுநோயானது மார்பகத்தில் தூண்டப்படுகிறது என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட கூட ஸ்மோக்கிங் ஒரு இம்பார்ட்டன்ட் காரணின்னு சொல்லியாச்சு. ஸோ அதுக்கு கூட ஒரு கம்பைண்டாக ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ணும்போது, ஆல்கஹால் இஸ் எ 0 கேலரி ஃபுட்டு. ஸோ அதுவும் ஒரு உணவு வகையில் ஒரு வகை தான். ஒவ்வொரு மனிதனும் வந்து பல்வேறு வகைப்பட்ட உணவு வகைகளை எடுத்துக்கொள்கின்றான். அதில் ஒரு சிலருக்கு ஹேபிச்சுவேஷன் ஆகிடுது. ஆல்கஹாலை அருந்துவது என்பது ஒரு ஹேபிச்சுவேஷனாக மாறிடுது. ஸோ அந்த சமயத்தில் அவர்கள் வந்து உட்கொள்கின்ற ஆல்கஹால் வந்து 0 கலோரி எனர்ஜியை கொடுத்தா கூட அதிக அளவு சர்க்கரை உற்பத்தி ஆகுவதற்கு அவைகள் தூண்டுவிக்கின்றன. ஸோ அதிக அளவு சர்க்கரை அதில் இருக்குது. ஆகவே இந்த சர்க்கரை அதிகமாகும் பொழுது இந்த மாதிரியான செல்கள் புற்றுநோய் ஆல்ரெடி அந்த புற்றுநோய் செல்கள் தோன்றியிருந்தால் அவைகளுடைய பகுப்பு இன்னும் அதிகமாக கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது இந்த சர்க்கரை பொருள்னால. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபேட்டி டயட். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு காரணியாக வெளிக்காரணியாக, ஏன்னா இதை வெளியிலேருந்து எடுத்துக்கிறோம். ஸோ ஃபேட் உணவுன்றதே வந்து நம்ம சரசம விகித உணவுன்னு நான் முதலே சொல்லியிருக்கேன். இதில் முக்கியமாக கார்போஹைட்ரேட்டு, புரதங்கள், கொழுப்புகள் வந்து ஒரு சம அளவு அல்லது சம விகிதத்தில் ஒரு சில விகிதத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று. ஸோ இப்போ ரீசெண்டாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிற மனிதர்கள் அல்லது அமெரிக்கன் பிரஜைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அதிகமான பெண்களுக்கு அதிகமான மார்பக புற்றுநோய் இருக்குது.
அதே மாதிரி இது வந்து இந்த மார்பக புற்றுநோய் ஹார்மோன்களால் தூண்டப்படுகிறது. அதே போல் ஆண்களுக்கும் புரோஸ்டேட் சுரப்பி வீக்கம் அதனுடைய கேன்சர் வந்து ஹார்மோனால் தூண்டப்படுகிறது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதற்கு மூல காரணம் என்னன்னு பார்க்கும்பொழுது அவர்கள் அதிகமாக இந்த கொழுப்பு உணவுகளை எடுத்துக்கொள்வது தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த கொழுப்பு உணவுகளில் முக்கியமாக எதுன்னு கேட்டாக்க கொலஸ்ட்ராலை சொல்லலாம். ஸோ இந்த கொலஸ்ட்ரால் என்ற உணவு பொருள்கள் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு பகுதி, அந்த கொலஸ்ட்ரால் என்ற கொழுப்பினுடைய அளவு மிகுதியாகும் பொழுது அவைகள் வந்து நல்ல வேலையையும் செய்யும், திசுக்களுக்கு நல்ல ஒரு இதாகவும் இருக்கும், அதே சமயத்தில் தீய விளைவுகளையும் ஏற்படுத்தும். நல்ல விளைவுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொலஸ்ட்ரால் இஸ் த பேசிக் காம்பவுண்டு. கொலஸ்ட்ராலை வச்சு தான் ஒரு பெண்ணானாலும் சரி ஆணானாலும் சரி அவர்களுடைய அந்த பால் ஹார்மோன்கள்னு சொல்கிறோம். ஸோ ஆண்களை பொறுத்தவரையிலையும் ஆண் ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரோன்னு சொல்கிறோம். பெண் ஹார்மோன்களை பொறுத்தவரையிலையும் நிறைய இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்ட்ரோஜன்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று ப்ரோஜெஸ்டிரோன்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த ஹார்மோன்கள் உற்பத்திக்கு வந்து இந்த கொலஸ்ட்ரால் தான் தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த கொலஸ்ட்ரால் தான் வந்து ஒவ்வொரு செல்களினுடைய செல் சவ்வு அமைப்புக்கு துணை புரிகிறதுன்னு சொன்னேன். ஸோ ஆகவே வந்து இந்த கொலஸ்ட்ராலில் நல்ல விளைவுகள் இருக்கிறது. ஆனால் அந்த நல்ல விளைவுகளையும் தாண்டி எப்பொழுது தீய விளைவுகள் ஏற்படுதுனாக்கா அதிகமான அளவுக்கு அந்த கெட்ட கொழுப்பு என்று சொல்லப்படுகின்ற கொலஸ்ட்ரால்களும், அதே சமயத்தில் லோ டென்சிட்டி லிப்பிட் என்று சொல்லப்படுகின்ற கொழுப்புகளும் ரத்தத்தில் அதிகமாகும் பட்சத்தில் அவைகள் வந்து சில செல்களை துரிதமாக பகுப்படைய செய்கிறது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. உதாரணமாக அமெரிக்காவில் இப்போ 1970 ஒரு அந்த கேன்சர் இன்ஸ்டியூட் நியூஸில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு அமெரிக்கரும் வந்து 40% கொழுப்பு எடுத்துக்கிறாங்க, அதை வந்து குறைக்கணும்னு சொன்னாங்க. 40% டோட்டல் ஃபுட்டில் 40% கொழுப்பு பகுதி இருக்குது, கொழுப்பு பொருள்கள் இருக்குது, அதை 30% குறைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதே சமயத்தில் இந்த 30%லையும் அந்த 10% தான் வந்து கொலஸ்ட்ரால் இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அந்த மொத்த உணவில் 30% தான் கொழுப்பு பொருள் இருக்கணும், அந்த 30%லையும் கொலஸ்ட்ரால் வந்து 10% தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. மிச்சம் அப்போ 20% என்ன இருக்கணும்னாக்கா அவர்கள் அதுக்கு கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 20 விழுக்காடு அல்லது 20% ஆஃப் ஃபேட் வந்து பியூஃபா என்று அழைக்கப்படுகிறது. மானோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டோம், பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்ஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ ஆக வந்து இந்த கொழுப்பினுடைய விகிதம், நம்ம உடம்புல சேரக்கூடிய கொழுப்புகளினுடைய விகிதம், கொலஸ்ட்ரால், மானோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு, பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு, இவைகளினுடைய விகிதம் சரியான விகிதத்தில் இருக்கும் பொழுது எந்த விதமான கேன்சர் புற்றுநோய் தூண்டுவிக்கப்படுவதில்லை என்பது ஒரு உண்மையாக கருதப்படுகிறது. அடுத்தது செக்ஷுவல் ப்ராமிஸ்குட்டி. ஸோ இது இன்றைக்கி ஒரு இதில் ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கும்போது இந்த செக்ஸ் கூட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க. நான் அதை பற்றி பின்னால் நிறைய விரிவாக பேச போகின்றேன். ஸ்ட்ரெஸ்ஸுன்றது என்னன்னாக்கா ஒரு மன அழுத்தத்தின் மூலமாக பல வியாதிகள் வரும், அதில் புற்றுநோயும் ஒன்று. ஸோ ஆகவே வந்து ஒரு செக்ஷுவல் ப்ராமிஸ்குட்டின்றது எப்படி கொண்டு வரும்னு பார்த்தாக்கா அது பின்னால் நான் சொல்ல போகிறேன். எவ்வாறு அந்த தாம்பத்திய உறவோ அல்லது செக்ஸ்ன்னு சொல்கிற அந்த ஆக்டிவிட்டி வந்து எவ்வாறு இந்த கேன்சர் புற்றுநோயை தோற்றுவிக்கக்கூடும் என்பதை பின்னால் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அடுத்தது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஸோ எந்த ஒரு மனிதனுக்கும் ஒரு எக்ஸசைஸுன்றது, ஏரோபிக் எக்ஸசைஸ் வந்து மிகவும் அத்தியாவசியமானது என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நார்மலாக பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து எக்ஸசைஸே பண்ண மாட்டாங்க, ஒரு சிலர் வந்து அதை ஸ்பெசிஃபிக்காக அதை இன்ட்ரெஸ்ட் ஆக்கி அதை ஒரு ஸ்பெசிஃபிக் டியூட்டியாகவே வச்சுக்குவாங்க. ஸோ அந்த எக்ஸசைஸ் அல்லது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ வந்து நம்ம செய்ய வேண்டும் என்பது ஒரு முக்கியமான காரணி. அது இருக்கும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய திசுக்களெல்லாம் நன்றாக சுவாசம் நடைபெறும், அதே சமயத்தில் அவைகளில் வந்து எந்த விதமான நச்சுப்பொருட்களும் தேங்காது, அதே சமயத்தில் கழிவுப் பொருட்கள் நீக்கம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அதிகமாக வெளியில் போகும், தேங்குவதற்கே இடம் இருக்காதுன்னு சொல்லலாம். ஸோ ஆகவே வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து லேக் ஆஃப் எக்ஸசைஸ் பெண்களிடத்தில் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் நம்ம வெளியில் போகும்போது பார்த்தாவே ஒரு சில பெண்கள் வந்து இன்றைக்கு வந்து வளர்ந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, வளர்கின்ற நாடுகள்லேயும் ஒபிசிட்டி ஒரு பெரிய ப்ராப்ளம்.
ஸோ ஒபிசிட்டின்றது அதிகமான கொழுப்பு உடம்புல சேருவதன் மூலமாக அவர்களுடைய நார்மல் வெயிட்டை விட அதிகமாக வெயிட் ஏறுறதுனால அதை வந்து ஒபிசிட்டின்னு சொல்கிறோம். ஸோ எக்ஸஸ் வெயிட்டு உடம்புல வரக்கூடாது. ஸோ ஒவ்வொருத்தருடைய சராசரி அல்லது ஒவ்வொரு உயரத்திற்கும் எடைக்கும் தகுந்தாற் போல அந்த இது இருக்கணும். ஸோ அந்த எடையும் அந்த உயரமும் சரியாக அமையணும். ஸோ அது இல்லாமல் அதுக்கு இம்பேலன்ஸ்டாக இருந்துச்சுனாக்கா அதுவே வந்து நம்மளுக்கு ஒபிசிட்டி அல்லது குண்டாதல்னு சொல்கிறோமே அந்த ஒரு இதை ஏற்படுத்திடும். ஸோ ஒபிசிட்டி என்ன இப்போ வந்து ரீசெண்டாக ஆராய்ச்சிகளில் அல்லது ரீசெண்ட் ரிசர்ச்சில் வந்து ஒபிசிட்டியை பற்றி கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்க நிறைய லேபரேட்டரிஸில். ஏன்னா இட் இஸ் அ ஃபேக்டர் ஃபார் மெனி டிசீசஸ் இன் ஃபியூச்சர். ஸோ சில்ட்ரன்ஸ் வந்து சின்ன இளம் பிராயத்தில் அதிக குண்டாகிட்டே போயிட்டே இருந்தாங்கன்னா காஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒபிஸ் சில்ட்ரன்ஸ் ஆர் மோர் ப்ரோன் டு டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பிற்காலத்தில் வந்து டைப் 2 டயபெட்டிஸ் வரும். ஸோ இன்சுலின் சுரந்தா கூட அவர்களுக்கு சுகர் ரெகுலேட் ஆகாத போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் இப்போ கேன்சர் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு தான் அதிகமான கரோனரி ஹார்ட் டிசீஸுக்கு அவர்கள் உட்படுத்தப்படுவார்கள். ஆகவே வந்து ஒபிசிட்டியோட ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. அடுத்தது ரேடியேஷன். நான் இப்போ தான் சொன்னேன், கதிரியக்கம்ன்றதே வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு அங்கம். ரேடியேஷன் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரேடியேஷன் இஸ் அ டபுள் எட்ஜ்டு ஸ்வேர்டுன்னு கூட சொல்லுவாங்க. as far as medical இது வேர்ல்ட் இஸ் கன்சர்ன்ட், ரேடியேஷன் இஸ் கன்சிடர்ட் as a double edged sword ன்னு சொல்லுவாங்க, எஸ்பெஷலி ஃபார் த ட்ரீட்மெண்ட் ஆஃப் கேன்சர். ஏன்னாக்கா புற்றுநோயை அல்லது புற்றுநோய் செல்களை அழிப்பதற்கு கதிரியக்க பொருள்கள் தேவைப்படுகிறது. கதிரியக்க பொருள்களை வந்து அவர்கள் செலுத்தி அந்த செல்களை கொள்கின்றனர். அதே சமயத்தில் ஒரு நார்மல் செல்களில் அதிகமான கதிரியக்கம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த செல் வந்து புற்றுநோய் செல்லாக மாறக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதனால தான் இது வந்து டபுள் எட்ஜ்டு நைஃப் அல்லது டபுள் எட்ஜ்டு ஸ்வேர்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக வந்து நம்ம நம்ம உடம்புல வந்து ரேடியேஷன் போகுதா இல்லையான்றது நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா யூவி ரேடியேஷனை கண்ணால் பார்க்க முடியாது. அதே போல் சில அயனைசிங் ரேடியேஷன்ஸ் உள்ளுக்கார போச்சாலும் தெரியாது, நான் அயனைசிங் ரேடியேஷன் உள்ளே போச்சாலும் தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரேடியேஷன் எந்த அளவுக்கு டேஞ்சரை உருவாக்குன்னு பார்த்தாக்கா, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க ப்ளூட்டோனியம்ன்றது ஒரு கதிரியக்க பொருள்ட்டு. அந்த ப்ளூட்டோனியத்தில் ஒரு ஆட்டம் நம்ம உடம்புல போனாவே மரணத்தை விளைவிக்கும். கேன்சர் போன்ற புற்றுநோயை வர வைத்து அவைகள் ஆளை கொண்டுடுன்னு சொல்லி கண்டுபிடிச்சோம். ஸோ ஒரே ஒரு ப்ளூட்டோனியம் ஆட்டம் வந்து மனிதனுடைய ஹெல்த்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கும் மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய திறனும் அதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து ரேடியேஷன் ஒரு எக்ஸோஜினஸ் காரணின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஆக்குபேஷன். ஸோ ஆக்குபேஷன் போது வேலையினுடைய தன்மை, ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, இன்றைக்கி பெண்ணும் சேர்ந்து தான் வேலைக்கு போகிறாங்க. ஸோ 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க. எஸ்பெஷலி இந்த வளர்ந்த நாடுகளான ஐரோப்பிய நாடுகள்லேயும் அமெரிக்காவிலும் பார்த்திங்கன்னா லேடிஸ் வேலைக்கு போய் தான் ஆகணுன்ற கட்டாயம். ஏன்னா அங்கே வந்து இட்ஸ் அ செக்ஸ் ஃப்ரீ சொசைட்டி. அங்கே வந்து ரொம்ப லிபர்ட்டி அதிகம். விமன்ஸ் லிபர்ட்டி வந்து அங்கே ரொம்ப அதிகம். அங்கே அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி சூழ்நிலைகளில் அவர்கள் வந்து வேலைக்கு சென்று தான் அவர்கள் வந்து வீட்டுக்கு வராங்க, வேலைக்கு போயிட்டு. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் ஆக்குபேஷனல் ஸ்ட்ரெஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஆக்குபேஷனல் ஸ்ட்ரெஸ்ஸு கூட சில சமயங்களில் பெண்களுக்கு சில நோய்களை தோற்றுவிக்கும். அதில் ஒன்று மார்பக புற்றுநோய். எவ்வாறு தோற்றுவிக்கின்றதை பற்றி நான் பின்னால் சொல்ல போகிறேன். அடுத்து இன்ஃபெக்ஷன். ஸோ இன்ஃபெக்ஷன்றது வந்து ரொம்ப முக்கியமான தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. இன்ஃபெக்ஷன் முதலே இப்போ சொல்லியிருக்கேன். ஸோ இன்ஃபெக்ஷன் எதனால ஏற்படுதுனாக்கா, நம்ம ஜென்ரலாகவே இருப்பாளர்களுக்கும் எஸ்பெஷலி விமன்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன்றது ஒரு குறிப்பிட்ட இனப்பெருக்க உறுப்புகளில் ஏற்படும் பொழுது அந்த இனப்பெருக்க உறுப்புகளில் இருக்கக்கூடிய செல்கள் மாற்றத்தை அடையக்கூடும். அவ்வாறு மாற்றம் அடையும் பொழுது அவைகள் மேலிக்னன்ட் செல்களாக அல்லது புற்றுநோய் செல்களாக மாற்றம் அடையும். இதற்கு உதாரணம் கூட போன இதிலே பகுதியில் சொன்னேன். ஹியூமன் பெப்பிலோமா வைரஸ்ன்னு சொல்லி ஒரு வைரஸ் இருக்குது. அது வந்து சில சமயங்களில் பெண்களினுடைய இனப்பெருக்க குழாயில் சென்று அடைவதன் மூலமாக அவை வந்து அந்த செல்களை வந்து துரிதமாக பகுப்படை செய்து ஃபஸ்ட்டு, அதுக்கு பிறகு அவைகளில் திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தி அவைகளுடைய மரபுப் பொருட்களை மாற்றி அமைத்து அவைகள் வந்து சர்விக்கல் கேன்சரை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து ஒரு பிரஸ்ட் செல்ஃப் எக்ஸாமினேஷன் பண்ணணும்.
அதே சமயத்தில் அந்த பெண் ரீப்ரொடக்டிவ் கெனால்னு சொல்கிற அந்த சர்விக்கல் கெனாலில் இருக்கக்கூடிய செல்கள் எந்த மாதிரியான மாற்றத்தை அடைந்திருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது. அது பேர் பேப்ஸ்மியர் டெஸ்ட்டுன்னு சொல்கிறது. அது வந்து பப்பானிகோலோ அப்படின்றவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. ஸோ பப்பானிகோலோன்ற ஒரு சயின்டிஸ்ட்டு அந்த பெண்களினுடைய அந்த சர்விக்கல் குழாயில் அல்லது கருப்பை வாய் குழாயில் இந்த மாதிரியான வைரஸ்கள் நுழையும் பொழுது செல்கள் மாற்றங்கள் அடைந்து அது முதல்ல அதிகமாக பகுப்பினை அடையக்கூடிய தன்மையை கொண்டு அடைகின்றன. அதற்கு பிறகு அவைகள் மேலிக்னன்ட் செல்களாக மாற்றம் அடைகின்றன கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதுக்கும் என்ன சார் இதுனாக்கா இதுக்கு ரிலேஷன்ஸ் வரும் அப்படின்னால. அடுத்தது லேக் ஆஃப் சப்ளிமெண்ட்ஸ். ஸோ இது பெரும்பாலும் நம்முடைய வளர்ந்து வரும் நாடுகளில் உணவு பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா ஐரோப்பிய நாடுகள்லையும் யுஎஸ்ஏலையும் பார்த்திங்கனாக்கா அந்த உணவு பற்றாக்குறை கிடையாது. அங்கே வந்து அஃப்ளூன்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அதிகப்படியான உணவுகள் அங்கே இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த உணவு வகைகளை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் ரெட் மீட் இருக்குது. ரெட் மீட்டுன்றது இட்ஸ் தீய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள். ஸோ அந்த ரெட் மீட் அதிகமாக அவர்கள் எடுத்துக்கிறாங்க. அதே போல் தான் அதிகமான டைரி ப்ராடக்ட்ஸு, வெண்ணெய், சீஸு இதெல்லாம் வந்து அதிகமாக அவர்கள் வந்து எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் தான் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால் ஃபுட்டே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும்னு சொல்லுவாங்க. ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் எதுக்கு பண்ணுறாங்கன்னாக்கா ஃபார்ம்லேருந்து வர்றதை வந்து டைரெக்டாக நமக்கு கிடைக்கிறதில்ல. இப்போ இங்கேயே நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல. அங்கே வந்து அது இப்போ வந்து ஆர்கானிக் ஸ்டோர்ஸ் வந்ததுனால ஃபார்மில் விளையிற பொருள்கள் வந்து டைரெக்டாக நமக்கு கிடைக்குது. இல்லைனாக்கா அவைகள் வந்து ப்ராசஸ்டு ஃபுட்ஸாக மாற்றப்பட்டு நமக்கு கிடைக்கிறது. அந்த ப்ராசஸ் பண்ணும்போது ப்ராசஸிங் இஸ் ஒரு தொழில் ரீதியில் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறிடுச்சு. ஸோ ஃபுட்டை வந்து ப்ராசஸ் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறிடுச்சு. ஸோ அதன் மூலமாக நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்குதுன்னா ஃபார்ட்டிஃபைடு உணவுப் பொருட்கள் கிடைக்கிது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் போய் கோதுமை மாவு வாங்க போனீங்கன்னா கூட ஆட்டாவில் வந்து ஃபார்ட்டிஃபைடு வித் விட்டமின் டி, விட்டமின் இ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மைதாவில் பார்த்தீங்கன்னாக்கா விலைன்னு இருக்குது. அதே சமயத்தில் அதுலேயும் ஃபார்ட்டிஃபைடு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் வந்து ப்ராசஸ்டு ஃபுட்ஸுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே ப்ராசஸிங் பண்ணும்போது நேச்சுரலாக வர்ற தானியங்களில் அல்லது நேச்சுரலாகவே இருக்கக்கூடிய தானியங்கள் இருக்கக்கூடிய 70% ஊட்டச்சத்து பொருட்கள் நீக்கப்படுகின்றன. இதை முக்கியமாக நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம ப்ராசஸ்டு ஃபுட்ஸுனாக்கா ரொம்ப சேஃப்டி, ரொம்ப ஹெல்த்துக்காக தான் நல்லது அப்படின்றது ஒரு தவறான கருத்து. ப்ராசஸிங்கை பற்றி நம்ம படிக்கும்போது உணவுப் பொருட்களை வந்து ப்ராசஸ் பண்ணி அனுப்பும் பொழுது ஸ்டோர்களுக்கோ அல்லது சூப்பர் மார்க்கெட்ஸுக்கு அனுப்பும்போது அவைகள் எவ்வாறு ப்ராசஸ் பண்ணப்படுகிறதுனா அதில் இருக்கக்கூடிய நேச்சுரல் இயற்கையான 40-70% சத்து பொருள்களை நீக்கிவிட்டு அல்லது நீக்கப்பட்டு விடுகின்றன அந்த ப்ராசஸிங்னால். அதுக்கு பிறகு அவர்கள் வந்து அது விட்டமின் எல்லாம் சேர்த்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது பெஸ்ட்டு உதாரணம் என்னன்னாக்கா மைதா தான். நான் மைதாவை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதில் வெள்ளையாக ஒரு கலர் வர்றதுக்கோசரம் அவர்கள் வந்து அந்த கோதுமை மாவில் வந்து அல்லாக்ஸான்ற ஒரு வேதிப்பொருளை கலக்கிறாங்க. அல்லாக்ஸான்ற ஒரு கெமிக்கல் காம்பவுண்டை போடும்போது அது வந்து ஒரு ஹைப்பர் கிளைசீமிக் காம்பவுண்டு. ஹைப்பர் கிளைசீமிக்னால் நம்ம உடலில் ரத்தத்தில் அதிகப்படியான சர்க்கரையை தோற்றுவிக்கக்கூடிய காம்பவுண்டு. ஸோ ஆகவே வந்து இந்த மைதாவில் இருக்கக்கூடிய அல்லாக்ஸான் தான் நம்ம எல்லோருமே வந்து இன்றைக்கு ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்வதை ஒரு லைஃப் ஸ்டைலில் வழக்கமாக அல்லது ஹேபிட்டாக கொண்டிருக்கின்றோம். ஸோ அதனுடைய உண்மையான அர்த்தத்தை பார்க்கும்பொழுது என்னென்னாக்கா ஒரு ப்ராசஸ்டு ஃபுட்டுனா செறிவூட்டம் அடையப்பெற்ற ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு தான் அர்த்தம், அல்லது தூய்மைப்படுத்தப்பட்ட உணவுப் பொருள்னு அர்த்தம். ஆனால் ஆக்சுவலாக அது அந்த மாதிரி இல்லாமல் சில சமயங்களில் வைட்டமின்களை சேர்ந்திருக்கும். அதே சமயத்தில் சில முக்கியமான பகுதி பொருட்களெல்லாம் நீக்கப்பட்டிருக்கும். ஸோ அதன் மூலமாகவும் டெஃபிஷியன்சி சிம்டம்ஸ் வரலாம். அந்த டெஃபிஷியன்சி சிம்டம்ஸ் எப்படிப்பட்டதுன்றதை வச்சு தான் நம்மளுக்கு வந்து செல்கள் மாற்றம் அடையக்கூடும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இதில் வந்து நான் இன்றைக்கி எப்பவுமே சொல்லுவேன், வைட்டமின்கள் வந்து உப உணவாக கருதப்படுகிறதுன்ட்டு. தே ஆர் த நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அதுலேயும் பெண்களுக்கு எப்பொழுதுமே வந்து அந்த ஃபோலிக் ஆசிட் சொல்கிற ஃபோலேட் வந்து முக்கியமான ஒரு விட்டமின் சொல்லப்படுகிறது. பி விட்டமின்களில் ஃபோலிக் ஆசிட் அல்லது ஃபோலேட்ன்றது ஒரு முக்கியமான விட்டமின். ஸோ அதுக்கு குறைவாச்சுனாக்கா உடம்புல வந்து இன்னொரு வேதிப்பொருள் வந்து அதிகமாக போகும்போது புற்றுநோய் தோன்றும். ஹோமோசிஸ்டைன்ற ஒரு பொருள் இருக்குது.
அந்த ஹோமோசிஸ்டைன்ற வேதிப்பொருளை கட்டுப்படுத்துறது எது அல்லது குறைக்கிறது எதுன்னு பார்த்தாக்கா இந்த ஃபோலிக் ஆசிட் என்று சொல்லப்படுகின்ற ஃபோலேட்டு தான். ஸோ ஆகவே தான் இந்த ஃபோலேட் டெஃபிஷியன்சி வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹோமோசிஸ்டைன் லெவல் வந்து அதிகமாக பிளட்டில் ஆக ஆக அவர்களுக்கு பலவித நோய்களுக்கு தோற்றத்துக்கு காரணமாக மாறுகிறார்கள். அதில் கேன்சரும் ஒன்று. அடுத்தது ஸ்ட்ரெஸ்ஸு. அதை சொல்வதற்கு முன்னால் ஒரு சில முக்கியமான உள்காரணிகளை நான் இப்போ வாசிக்க போகிறேன். ஒன்று வந்து வயது, மூப்படைதல்னு சொல்கிறோம். ஸோ ஏஜ் இஸ் அ ஃபேக்டர் ஃபார் கேன்சர் ஆரிஜின் அப்படின்னு சொல்லலாம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா வயதினருக்கும் புற்றுநோய் தோன்றுகிறது. ரைட் ஃப்ரம் சைல்டுஹுட்லேருந்தே பார்த்தீங்கன்னா 5 வயசு குழந்தையிலிருந்து 50 வயசு, 70 வயசு, 90 வயசு வரைக்கும் கேன்சர் வந்து இருப்பதாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. புள்ளியியல் கணக்குகள் பார்த்தீங்கன்னாக்கா ஏஜ் வாரியாக பார்க்கும்போது ஒவ்வொரு 5 வருஷம் டிஃப்ரென்ஸில் 5, 10, 15, 20, 25 அது மாதிரி 90 வரைக்கும் போனீங்கன்னா அவர்கள் எல்லாத்துக்குமே வந்து அந்த இது வந்து புற்றுநோய் வந்து இருக்கிறதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தது டயட். நான் இப்போ சொன்னேன். ஸோ டயட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரிசம விகித உணவு அப்படின்னு சொல்லிட்டு கொழுப்பு உணவுகளை முக்கியமாக தவிர்த்துடுங்க. கொழுப்பு உணவுகளை அதிகமாக சேர்க்க உங்களுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் கெட்டிங் த கேன்சர் எய்தர் தி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேன்சர் ஆர் தி மார்பக புற்றுநோய் சொல்கிற பிரஸ்ட் கேன்சர் வருவது அதிகமாக இருக்கக்கூடும் சொல்லிட்டோம். அடுத்தது ஹார்மோன்கள். ஸோ ஹார்மோன்களும் முக்கியமானது. அது முதலே சொல்லியிருக்கோம். எல்லாத்துக்குமே தெரியும், நாளமில்லா சுரப்பிகள் மூலமாக பல்வேறு ஹார்மோன்கள் உற்பத்தி ஆகுதுன்ட்டு. போன டாக்கில் கூட நான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி கைனகாலஜிக்கல் ஹார்மோன்ஸ்னு இருக்குது. அதாவது நம்முடைய இனப்பெருக்க உறுப்புகளை மார்பகத்தையும் சேர்த்தி அந்த மார்பகத்தையும் சேர்த்தி அதனுடைய வளர்ச்சிகளை தூண்டுவிக்கக்கூடிய ஹார்மோன்களாக ஃபாலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் சொல்கிற எஃப்எஸ்ஹெச், லியூட்டினைசிங் ஹார்மோன்ற எல்ஹெச், எல்டிஹெச்னு சொல்கிற லியூட்டியோட்ராபிக் ஹார்மோன் அல்லது ப்ரோலாக்டின்ற பால் உற்பத்தியாதலை தூண்டுவிக்கின்ற ஒரு இதுன்னு சொன்னேன். அப்போ ஒரு சின்ன ஒரு திருத்தம் கூட இப்போ நான் சொல்கிறேன். ஸோ அந்த பகுதியில் நான் வந்து முன் பிட்யூட்ரியில் சொல்கிறதுக்கு பதிலாக பின்னால் இருக்கிற பிட்யூட்ரியிலேருந்து இது சுரக்கப்படுகிறதுன்னு சொன்னேன். இப்பொழுது திருத்திக் கொள்ளுங்கள். ஸோ அவங்க பிட்யூட்ரியுடைய முன்பகுதியான அல்லது மேல் பகுதியான டார்சல் பிட்யூட்ரியில் தான் இந்த ஹார்மோன்கள், டிராபிக் ஹார்மோன்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த கைனகாலஜிக்கல் டிராபிக் ஹார்மோன்ஸ் இப்போ சொன்ன மூன்றுமே வந்து சுரக்கின்றது. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ரிசர்ச்சை பார்க்கும் பொழுது அந்த ஹார்மோன்கள் மட்டும் அல்லாமல் சில சமயங்களில் போஸ்டீரியர் பிட்யூட்ரி, நான் சொன்னேன் நெஞ்சக பிட்யூட்ரின்னு சொல்லிட்டு, அந்த நெஞ்சக பிட்யூட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு சில ஹார்மோன்கள் கூட புற்றுநோயை தோற்றுவிக்கும், மார்பகம் போன்ற இடங்களில் புற்றுநோயை தோற்றுவிக்கும் வல்லதுன்னு சொல்லி அதை வந்து அட்ரினலின் ஒன்று முக்கியமாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மெலனோசைட் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 2 ஹார்மோன்களுமே வந்து பிரெயின்லேருந்து ஒரு நியூரோ ஹார்மோன் உற்பத்தியாகி அந்த நியூரோ ஹார்மோன் வந்து அட்ரினலின் என்ற அட்ரினல் சுரப்பியிலிருந்து அந்த சுரக்க வைத்து அந்த அட்ரினல் வந்து புற்றுநோயை தோற்றுவிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக வந்து இந்த புற்றுநோய் என்பது ஹார்மோன்கள் மூலமாக விளைவிக்கப்படுகிறது அல்லது தோற்றுவிக்கப்படுகிறது அல்லது பரவப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது உற்பத்தி ஆகிறது மாத்திரம் இல்லை, புற்றுக்கட்டிகள் உற்பத்தியாவதற்கும் ஹார்மோன்கள் காரணம். அதே சமயத்தில் அந்த ஹார்மோன்கள் தான் ஒரு சில சமயத்தில் அந்த கட்டி வளர்வதற்கும் அந்த கட்டி வளர்ந்த கட்டியில் இருக்கக்கூடிய புற்றுநோய் செல்கள் எல்லாம் வெவ்வேறு உறுப்புகளுக்கு வெவ்வேறு இடங்களில் இருக்கிற உறுப்புகளுக்கு செல்வதற்கேற்ற ஒரு சூழலை உருவாக்குவதற்கும் இந்த ஹார்மோன்கள் தான் பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. உதாரணமாக எஸ்ட்ரோஜனை சொல்லலாம், ப்ரோஜெஸ்டரோன் சொல்லலாம், குரோத் ஹார்மோன் கூட சொல்லலாம், ஈவன் தைராய்டு ஹார்மோன் கூட சொல்லலாம். ஸோ இந்த ஹார்மோன்கள் எல்லாமே இப்பொழுது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இவைகளும் புற்றுநோய் செல்கள் உருவாவதற்கு மட்டுமல்லாமல் அவைகளினுடைய வளர்ச்சியை தூண்டவும் அவைகளினுடைய நகர்ச்சியை தூண்டவும் பயன்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ஹார்மோன்கள் ரொம்ப முக்கியமானது. அடுத்தது மோட் ஆஃப் லாக்டேஷன். இன்னொருலேயே இந்த வளர்கின்ற நாடுகளில் பெண்கள் வந்து அந்த அளவுக்கு பால் கொடுக்கறத வந்து குழந்தைகளுக்கு அதிக நாள் கொடுக்குறாங்க. அதை இப்போ தான் வந்து சமுதாய சூழல் மாறி இருக்குது. கலாச்சார மாற்றத்தின் காரணமாக அந்த லாக்டேஷன் டியூரேஷன் வந்து குறைச்சிக்கிட்டாங்க. இந்த லாக்டேஷன் குறையிறதுனால கூட ஒரு சில பாதிப்புகள் ஏற்படும் சொல்லி அது ஒரு உள்காரணியாக கருதப்படுகிறது. அடுத்தது நோய் எதிர்ப்பு திறன். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் ஒரு பெண்ணுக்கு
நோய் எதிர்ப்பு திறன் குறையும் பட்சத்தில், நான் இப்போ தான் சொன்னேன், நோய் எதிர்ப்பு திறனுக்கு சில வைட்டமின்கள் வந்து காரணம், சில ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை தகர்க்கின்ற அல்லது அவைகளை எதிர்க்கின்ற சில உணவுப் பொருட்கள் இருக்குது. ஸோ இவைகளெல்லாம் குறையும் பட்சத்தில் அந்த தனி உறுப்புகள் அல்லது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகமாகும் பொழுது அந்த இம்யூன் மெக்கானிசம், நம்முடைய நோய் தடுப்பாற்றல் ஃபங்க்ஷன் வந்து குறையக்கூடும். ஸோ அப்போ இம்யூன் டிப்ரெஷன் வரும்போது நம்முடைய உடம்புல ஒரு சில செல்கள் நம்மளுக்கு செல்ஃப் டிஃபென்ஸ் ஏற்படுத்துது. நம்ம உடம்புல வைரஸ்கள் அல்லது பாக்டீரியாக்கள் நுழையும் பொழுது இந்த செல்கள் தான் போய் அவைகளை அழிக்கின்றன. முக்கியமாக சொல்ல போனாக்கா புற்றுநோய்க்கு எதிர்ப்பான செல்கள் எதுன்னு கேட்டாக்கா, ஒன்று முக்கியமான செல் வந்து டென்ட்ரைட்டிக் செல்கள்னு ஒரு செல் இருக்குது. இன்னொன்று வந்து நேச்சுரல் கில்லர் செல்கள்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இந்த நேச்சுரல் கில்லர் செல்களும் டென்ட்ரைட்டிக் செல்களும், இன்னொன்று வேறு சில நியூட்ரோஃபில் அப்படின்ற செல்களும் துணை புரிகிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ எதிர்ப்பாற்றலை கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இன்றைக்கி ரீசண்டாக இந்த செல்களினுடைய செயல்பாடு குறையும் பட்சத்தில் இம்யூனிட்டி குறையும். அந்த இம்யூனிட்டி அல்லது நோய் எதிர்ப்பு திறன் குறையும் பட்சத்தில் நம்முடைய உடலானது பல்வேறு பாக்டீரியங்களுக்கோ அல்லது பல்வேறு வைரஸ்களுக்கோ உட்படுத்தக்கூடும். அந்த மாதிரி ஒரு இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புல நிறைய சால்மோனல்லா, ஸ்டஃபைலோகாக்கஸ், அதே மாதிரி வைரஸ்களில் நிறைய ஹெச்எஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்பீஸ் சிம்ப்ளெக்ஸ் வைரஸு, அதே மாதிரி ஹெச்பிவின்னு சொல்கிற ஹியூமன் பெப்பிலோமா வைரஸு, அதே மாதிரி நிறைய வைரஸ்கள் இருக்குது. ஸோ இவைகள் எல்லாமே உடலில் சென்றடைவது எப்பொழுதுன்னா உங்களுடைய எதிர்ப்பு திறன் குறையும் பொழுது தான். ஸோ அந்த எதிர்ப்பு திறனை குறையாமல் நீங்கள் உங்களுடைய உணவு பாதுகாப்பின் மூலமாக, உங்களுடைய உணவு உட்கொள்ளுதல் லைஃப் ஸ்டைல் மூலமாக அவைகளை தவிர்க்கும் பொழுது எந்த ஒரு பெண்ணுக்குமே வந்து இந்த புற்றுநோய்ன்றது ஏற்படாது. அந்த ஏற்படாமல் அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணலான்றது தான் என்னுடைய கருத்து. அடுத்தது நம்பர் ஆஃப் சில்ட்ரன். ஸோ இன்றைக்கி காலையில் கூட ஒரு அமெரிக்கன் பேப்பர்ஸை படிக்கும்போது அமெரிக்கன் மெடிக்கல் அசோசியேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க, மல்டி பேரிட்டின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய சில்ட்ரன்ஸ் இருந்தாக்கா மார்பக புற்றுநோய் வராதுன்னு. எங்களுடைய சர்வேல, எபிடமியாலஜிக்கல் சர்வேல ஒரு 300 லேடிஸு புற்றுநோய் வந்த லேடிஸை கணக்கெடுக்கும் பொழுது அதிகமாக குழந்தை இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தான் அதிகமாக புற்றுநோய் வந்து இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இது ஒரு டிஃப்ரென்ஸ்னு எடுத்துக்கலாம். வளர்ந்த நாடுகளில் நம்ம மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வளர்ந்த நாடுகளான யூஎஸ்ஏவில் இருக்கிற பெண்களுக்கும் இதான் ஒரு வித்தியாசம்னு சொல்லலாம். ப்ராபப்ளி த ஹைஜீனிக் கண்டிஷன் மே பி ரெஸ்பான்சிபிள் ஃபார் the US girls not having or reducing the incidence of breast cancer னு சொல்லலாம். வேற நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய சூழலினுடைய நாசினிகள் அல்லது மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்லாமல் போகிறது, இவைகளெல்லாம் வந்து காரணமாக அமையலான்னு சொல்லலாம். இப்போது முக்கியமாக நான் இந்த டாக்கில் முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா ஸ்ட்ரெஸ்ன்னு சொன்னேன். ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்னு சொன்னேன். ஸோ ஒரு மனிதனுக்கு மன அழுத்தம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, மன அழுத்தம் எப்போ வரும்னாக்கா ஒரு மனிதன் வந்து குடும்பத்தில் சூழல்கள் மாறும் பொழுது சில சமயங்களில் மன அழுத்தம் ஏற்படும். ஸோ ஆனால் இந்த மன அழுத்தம் வந்து நம்முடைய ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் பாதிக்கும், அதே சமயத்தில் மென்டல் ஹெல்த்தையும் பாதிக்கும். இது எந்த வகையில் கேன்சரை உற்பத்தி பண்ணுன்றதுக்கு ஒருத்தர் 1931 வந்து ஹான்ஸ் செலி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர் தான் ஃபாதர் ஆஃப் ஸ்ட்ரெஸ் ஃபிசியாலஜின்னு சொல்லுவாங்க, சார் ஹான்ஸ் செலின்னு சொல்லிட்டு. சார் ஹான்ஸ் செலின்றவர் ஃபாதர் ஆஃப் ஸ்ட்ரெஸ் ஃபிசியாலஜி. அவர் தான் வந்து நம்முடைய உடலானது மன அழுத்தத்திற்கு உட்படும் பொழுது அல்லது ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உட்படும் பொழுது அது வந்து பலவிதமான விளைவுகளை ஏற்படுத்துதுன்னு சொல்லி அதில் அலார்மிங் ரெஸ்பான்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு சில கட்டங்களை சொல்லி இவைகள் கடைசியில் வந்து ஹோமியோஸ்டாட்டிக் மெக்கானிசத்தையே கெடுத்துரும், நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய சமச்சீர் பண்ணுகின்ற ஒரு சில இயக்கங்களை ஃபிசியலாஜிக்கல்னு சொல்கிறோமே, அந்த மாதிரியான உடற்செயலியல் அம்சங்களை எல்லாம் அவைகள் வந்து கெடுத்து விடுன்னு சொல்லி, அதே சமயத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸின் மூலமாக நியூரோ ஹார்மோன்கள் வெளிப்படுகின்றனன்னு சொன்னார். இந்த நியூரோ ஹார்மோன்கள் வந்து தூரத்தில் இருக்கக்கூடிய அட்ரினல் போன்ற சுரப்பிகளை அவைகள் வந்து ஆளுமை செய்கின்றதுன்னு சொன்னார். ஸோ ஒரு மனிதன் வந்து அழற்சிக்கு அல்லது மன அழுத்தத்துக்கு உட்படும் பொழுது அவனை அறியாமலேயே அவனுடைய பிரெயினிலிருந்து ஒரு சில கெமிக்கல்ஸ் உற்பத்தி ஆகும்னு சொன்னேன். அந்த ஹார்மோன்களுக்கு பேர் நியூரோ ஹார்மோன்கள் சொல்கிறது. அதே சமயத்தில் அண்மையில் வந்து புரோஸ்டேட் சுரப்பி வந்து மலைக்னன்ட் கேன்சராக மாறும் பொழுது அந்த சுரப்பியை எடுத்து டிசெக்ஷன் பண்ணி பார்க்கும்போது அதுலேயே செல்ஸ் வந்து நியூரல் செல்ஸ் வந்து அங்கே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. ஸோ அந்த இதில் புரோஸ்டேட் சுரப்பியினுடைய புரோஸ்டேட் செல்களுக்கு நடுவில்
இந்த பிரெயின்லேருந்து போன ஹைப்போதாலமஸ்ன்னு சொல்கிறோம், அதே சமயத்தில் பிரெயின்னு சொல்கிறோம். ஸோ இதுலேருந்து போன சில நியூரோ செல்கள் வந்து அதில் பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆகவே இப்போது அட்ரினல் மட்டும் இல்லாமல் மற்ற சில ஹார்மோன் சுரக்கின்ற நாளமில்லா சுரப்பிகள் கூட இந்த மாதிரி கேன்சர் உற்பத்தி பண்ணோம். ஏன்னாக்கா அதுக்கு பேசிக் என்னன்னு பார்த்தாக்கா, இந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே கிரானிக்கலாக மன அழுத்தத்திற்கு உட்படும் பொழுது இந்த இந்த இவைகளெல்லாம் ஹார்மோன்களெல்லாம் எப்போ செயல்படுகின்றன, நம்ம ஒரு தனி மனிதனோ அல்லது தனி இப்போ ஒரு பெண்ணோ வந்து கிரானிக்கலாக அந்த மன அழுத்தத்துக்கு உட்படும் பொழுது. ஸோ இப்போ பெண்களை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா ஆண்களை விட அதிகமாக ஸ்ட்ரெஸ் யாருக்கு இருக்குன்னா ஆண்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னாக்கா அவர்கள் தான் பிரெட் வின்னர்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஃபேமிலியில். ஸோ அதனால் அவர்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இப்போ வந்து அந்த கான்செப்டே மாறி போச்சு. ஒரு பெண்ணினுடைய உடல் ரீதியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் தான் வந்து அவர்களுக்கு ரொம்ப மன அழுத்தத்தை கொடுக்கறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பெண் வந்து பூப்படைவதிலிருந்து மெனார்ஜி ஸ்டேஜ்னு சொல்கிறோம். அதுக்கு பிறகு ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா அவர்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய சைக்கிளிக்கல் ப்ராசஸ்ன்னு சொல்கிறோம். அந்த சுழற்சி, மென்ஸ்ட்ருவல் சுழற்சின்னு சொல்கிறோம், அது ரெகுலராக நடக்கணும். அதுக்கப்புறம் மெனோபாஸ், ப்ரீ மெனோபாசல் கண்டிஷன் இருக்குது, அதுக்கப்புறம் மெனோபாசல் கண்டிஷன் இருக்குது, அதுக்கப்புறம் போஸ்ட் மெனோபாசல் கண்டிஷன் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் எல்லாம் அவர்கள் பெருமளவு மன ரீதியில் அவர்கள் வந்து மன அழுத்தத்திற்கு உட்படுகிறார்கள். ஸோ அந்த மாதிரி மன ரீதியில் ஒரு பெண்ணானது அவர்களுடைய வாழ்வு சுழற்சியின் பொழுது உட்படுத்தப்படுகிறாள். அதன் மூலமாகவும் சில சமயங்களில் ஹார்மோன்கள் வந்து அந்த மார்பக புற்றுநோயை தோற்றுவிக்கக்கூடும் என்று சொல்லியிருக்காங்க. இவைகள் எவ்வாறு தோற்றுவிக்கிறாருனாக்கா ஸ்ட்ரெஸ் மூலமாக முதல்ல என்ன நடக்கும்னாக்கா, இப்போ சொன்னேன், ஃபர்டிலைசர் போனாலும் சரி, ததிரியக்க பொருட்கள் போனாலும் சரி, அல்லது ப்ராசஸ்டு ஃபுட்ஸில் இருக்கிற வேதிப்பொருட்கள் போனாலும் சரி, இவைகள் திசுக்களில் என்ன இதை ஏற்படுத்துனா, அடிப்படையாக என்ன ஏற்படுத்துனா அந்த தனி உறுப்புகளை அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணோம். ஸோ போன பகுதியில் சொன்னேன் நான், ஆக்சிஜன், அந்த சூப்பர் ஆக்சைடு அனியான்ஸ்னு சொல்கிற O-, OH ரேடிக்கல்ஸு, ஹலைடுகள் என்று சொல்லப்படுகின்ற H, Cl, Br, I அப்படின்னு சொல்லிட்டு, குளோரைடு, புரோமைடு, அயோடைடு, ஹைட்ரஜன் பெராக்சைடு, அப்புறம் பெராக்சி அசிட்டைல் நைட்ரேட், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் உற்பத்தி ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக செல்கள் வந்து துரித பகுப்பினை அடைந்து மறைவு பொருள்கள் மாற்றத்தின் காரணமாக புற்றுநோயாக மாறக்கூடும். ஸோ ஆகவே வந்து முக்கியமாக இந்த மன அழுத்தம் எப்படி உருவாக்கும்னு பார்த்தாக்கா, இந்த மன அழுத்தத்திற்கு அவர்கள் வந்து பெண்ணோ ஒரு ஆணோ வந்து இது பண்ணணும், கான்ஸ்டண்ட்டாக எக்ஸ்போஸ் ஆகணும். க்ரானிக் பீரியடு, ஒரு க்ரானிக் பீரியடுக்கும் அக்யூட் பீரியடுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அக்யூட் விளைவுனாக்கா ஒரு ஷார்ட் டேர்ம்ன்றது 15 நாள் வரைக்கும் தான், 4 நாள்லேருந்து 15 நாள் வரைக்கும் தான் மேக்ஸிமம் அக்யூட் விளைவுகள்னு சொல்லுவாங்க. அதே வந்து கிரானிக்ன்றது 2 மாதம் இருக்கலாம், 1 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் கூட இருக்கலாம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உட்படுத்துறது. ஸோ நம்முடைய உடலானது ஒரு மன அழுத்தத்திற்கு சில மாதங்கள்லேருந்து சில வருடங்கள் வரைக்கும் கூட உட்படுத்தாக்கா அதுக்கு பேர் தான் கிரானிக் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லணும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் என்ன ஆகும்னாக்கா, பிரெயின், ஹைப்போதாலமஸ், பிட்யூட்ரி. ஸோ நான் இப்போ சொன்னேன், மூளை, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஹைப்போதாலமஸ்ஸு, அதுக்கப்புறம் மூளைக்குள்ளார இருக்கக்கூடிய பிட்யூட்ரி, தலைமைச் சுரப்பின்னு சொன்னேன். இவைகள்லேருந்து ஹார்மோன்கள் உற்பத்தியாகும். அதே சமயத்தில் அதனுடைய செக்ரீஷன்ஸ் வந்து உற்பத்தி ஆகலாம். சில சமயங்களில் அவைகள்லேருந்து பெப்டைடுகள் உற்பத்தி ஆகும், நியூரோ பெப்டைடுகள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நியூரோ பெப்டைடுகள் கூட சில சமயங்களில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய திறன் கொண்டவைன்னு சொல்ல தெரிஞ்சிடும். அடுத்தது கேன்சர் இனிஷியேட்டிங் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உற்பத்தி ஆகும். மன அழுத்தத்துக்கு கான்ஸ்டண்ட்டாக உட்படுத்தப்படும் பொழுது உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற தனி உறுப்புகள் அந்த கேன்சரை இனிஷியேட் பண்ணுறதுக்கு தனி உறுப்புகள் உருவாகின்றது. அதுக்கப்புறம் இந்த கேன்சரை உருவாக்கக்கூடாது. எப்படி உருவாக்குறதுன்னா, இந்த மாதிரி செல்கள், பழுதடைந்த செல்கள் வந்து இந்த தனி உறுப்புகள்னால கேன்சரஸாக மாறும். அல்லது அந்த துரிதமான பகுப்பினை உடைய செல்கள், சில செல்கள் வந்து உடம்புல இப்போ துரிதமான பகுப்பினை கொண்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் மார்பக செல்களே கூட துரிதமான பகுப்பை கொண்டு இருக்கிறது. நம்முடைய முடியில் மயிர்கால்கள்னு சொல்கிறோம். ஸோ அந்த ஹேர் ஃபாலிக்கல் செல்கள் கூட துரிதமான பகுப்பினை கொண்டு இருக்கின்றன. ஸோ அது வந்து துரிதமான பகுப்பினை கொண்ட செல்கள் எல்லாம் அதிகமாக இன்னும் பகுப்படையும். அதே சமயத்தில் திடீர் மாற்றம் அடைந்து மலிக்னன்ட் செல்களாக மாறியும் அதிகமாக பகுப்பினை அடைந்து அவைகள் கட்டியாக உருவாகக்கூடும். அதுதான் வந்து கடைசியில் ஹார்மோன் ரெஸ்பான்சிவ் கேன்சராக மாறுது. ஸோ எதெல்லாம் கேன்சர், ஹார்மோன் ரெஸ்பான்சிவ் கேன்சர்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல பிரஸ்ட் கேன்சரை சொல்லலாம்.
அடுத்தது ஒவேரியன் கேன்சரை சொல்லலாம், அடுத்தது யூட்ரைன் கேன்சரை சொல்லலாம், அடுத்தது சர்விக்கல் கேன்சர்ஸை சொல்லலாம், அடுத்தது கோலானிக் கேன்சர்ஸை சொல்லலாம். ஸோ இவைகள் எல்லாமே வந்து தனி உறுப்புகளினுடைய சேதத்தினால ஹார்மோன்களினுடைய தூண்டுதல்னாலையும் ஏற்படுகின்ற கேன்சர்கள்ன்றதை நம்ம